ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம லவ் லேக்குக்கு கேம்பிங் பண்ண வந்திருக்கோம். இது வந்து ஆக்சுவலி நேஷ்னல் டே ஹாலிடே, அதனால் போர் அடிக்குதுன்னு சொல்லி வந்திருந்தோம். இது ஒரு லாஸ்ட் மினிட் பிளான். இங்கே வேற எங்கள் டென்ட் எப்படி வச்சுருக்கோன்னு கார் பக்கத்தில் நல்ல ஸ்பாட்டாக இருந்துச்சு. செம்மையாக அழகாக இருக்குதுல்ல அந்த இடம். அதுக்கு பின்னாடி ஃபுல்லாக டெசர்ட் தான், பட் நல்லா தான் இருந்துச்சு. இந்த சைடு வந்து எங்கள் அம்மா வந்து பிரியாணி சூடு பண்ணிட்டுருக்காங்க. நாங்கள் பண்ணதெல்லாம் இல்லைங்க, இது வந்து ஆக்சுவலி கடையில் வாங்கிட்டு வந்தது. பிகாஸ் லாஸ்ட் மினிட் பிளான்னோட டைம் இல்லை. நாங்கள் வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே வாங்கி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஹீட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த சைடு வந்து எங்கள் டென்ட் இருக்குது. எங்கள் டென்ட்டுக்குள்ளே என் தம்பி வந்து ஏதோ குச்சை க்ளீன் பண்ணுறதா என்ன பண்ணான்னு எனக்கும் புரியலை. பட் ஏதோ பண்ணிட்டுருந்தான்னு சொல்லிட்டு நானும் ஹெல்ப் பண்ணிட்டுருந்தேன். நல்லா இருந்துச்சு இந்த டென்ட். ஆக்சுவலி நல்லா வார்மாக இருந்துச்சு உள்ளே. அதுக்கப்புறம் தான் பெட்ஷீட் வச்சோம். பெட்ஷீட்டு அப்புறம் வின்டர் க்ளோத்ஸ் இதெல்லாமே அதுக்குள்ளே ஃபுட்டும் அந்த சைடு. இது வந்து லேக் செம்மையாக இருந்துச்சு. நல்லா க்ளீனாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சரி காய்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.